ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு லோக்யாத்ரா ஹெல்த் டிப்ஸ். குரட்டை நிற்க ஒரு அருமையான வழி, ஆயில் புல்லிங். குரட்டை என்பது நாம் தூங்கும்போது நம் சுவாச குழாயில் உள்ள தசைகள் சற்று ஓய்வுக்கு உள்ளாகும் வகையில் தளர்ந்துவிடும். இதனால் குரட்டை ஏற்படுகிறது. இதனை தடுக்க தினந்தோறும் காலையில் எழுந்ததும் நல்லெண்ணெயை வாயில் ஊற்றி 15-20 நிமிடம் கொப்பளித்து வந்தால் நாளடைவில் குரட்டை சத்தம் நின்றுவிடும். இதற்கு பெயர்தான் ஆயில் புல்லிங் என்பார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.